அவர் கையில் வச்சிருக்க ரியல் கன். ரியல் கன்? ஆமா, அவர் கையில வச்சிருக்கிறது 12 bore பம்ப் ஆக்ஷன். அதை பார்க்கும் போதே எப்படி அது ஒரிஜினலா இல்லையான்றது 99% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரிஜினல். மெயினா வந்து டிஃபென்ஸ் பர்பசஸ்ல யூஸ் பண்ணுவாங்க, லைக் ஆர்மி, சிவிலியன்ஸும் லைசென்ஸ் வாங்குவாங்க. எஸ். ஷார்ட் கன்னுக்கு ஸ்கோப் போடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டிபேட்டே ஓடிட்டு இருக்கு ஆன்லைன்ல. அதுல வந்து ஸ்கோப் மாடிஃபை பண்ணி போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஒரு கேங் ஆஃப் பீப்புள்ஸா இருக்காங்க, ஒரு தடவை நம்ம கன் ஷூட் பண்ணோம்னா ஒரு 2-3 பேரை வந்து நான் அதை அஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த மாதிரி ஃபைட்டிங் மோட்ல தான் வந்து அதுக்கு ஷார்ட் கன் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஸ்ப்ரெட் ஆகும். அது 12 bore வந்து ஒரு தோட்டா வெடியும் போது அது ஸ்ப்ரெட் ஆகும். நிறைய பேர் நேத்துல இருந்தே இதை வந்து பெரிய கொஸ்டினா கேட்க ஆரம்பிச்சாங்க, ஷார்ட் கன்ல ஸ்கோப் போட முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி. ஜேசார் படத்துல அது போஸ்டர்ல கண்டிப்பா வந்து அந்த கன்ல போட முடியும். 12 bore பம்ப் ஆக்ஷன் கன்ல கண்டிப்பா அக்சசரி நம்ம மாடிஃபை பண்ணி போட்டுக்கலாம்.